இங்கே வந்து சுற்றி முற்றி பார்த்தாலும் இந்த ஒரு ஃப்ளைட் தாங்க நின்றுட்டுருக்கு, வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஒரு ஃப்ளைட்டை பார்க்கறதுக்கு தான் 200 rupees வந்து சார்ஜ் பண்ணுறாங்க, ரொம்ப ஓவரில். இதை போய் மியூசியம் அப்படி சொல்லிட்டு வச்சுருக்காங்க. வேறு ஏதாவது இன்க்ளூட் பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இஷ்டம் இருக்கா இல்லையான்ட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த இடத்துக்கு வரணுமா இல்லையான்ட்டு. இதே ஃபேமிலியாக வர வந்தீங்க அப்படின்னா ரொம்ப காஸ்ட் ஆகும். இந்த மாதிரி ஏரோ பார்க் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதனாலே வந்துட்டு இங்கே கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. ஐயோ கழுத்த முடியல, இது வரை உடஞ்சி போயிருக்கு போல. ஹலோ வணக்கம் சென்னை 360 வியூவர்ஸ். நான் ஏரோ பார்க் வந்துட்டு டிக்கெட் வாங்கிட்டேன். பர் இண்டிவிஜுவலுக்கு வந்து 200 rupees வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. கிட்ஸ் வந்துட்டு 2 yearsக்கு அபோவ் இருந்தாலும் அவங்களுக்கு 200 rupees தான் சார்ஜ் பண்ணுறாங்க. வாவ், இங்கே பாருங்கள், ஒரு மினி ஏர்போர்ட்க்கு வந்த மாதிரியே ஒரு பெரிய ஃப்ளைட் இங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஃப்ளைட்குள்ளே வந்துட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு மியூசியம் மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. ஏற்காடில் ஃபர்ஸ்ட் டைமாக இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் இங்கே வச்சுருக்காங்க. இது பேர் வந்து ஏரோ பார்க் அப்படின்னு சொல்கிறாங்க. டிக்கெட் வந்து வாங்கியாச்சு. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு. Come on! ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் வாங்கிட்டு இப்போ போர்டிங்கில் போகிறோம். டைம் ஆயிடுச்சு. கமான். போகிற ஃப்ளைட் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு டு சென்னை. ஸோ சென்னைக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ ஃப்ளைட் மூலிமா போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரண்ட் மெயின்டெனன்ஸ் ரூம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ஐயோ கழட்ட முடியல, இது வரை உடஞ்சி போயிருக்கு போலக்கு. ஏதோ சும்மா மாடலுக்கப்பா கழட்டிட்டேன், சும்மா மாடலுக்காக வச்சுருக்காங்க. அவ்வளோதான். சும்மா ஒரு ஃப்ளைட் எப்படி இருக்கும், இங்கேருந்து வியூ பார்க்கணும், ஸ்னோஃபால்லாம் பார்க்கணும். இங்கே பாருங்கள், விண்டோ சீட்ஸ் தான் வேணும் அப்படின்னு சில பேர் அடம் பிடிச்சி வாங்குவோம் பார்த்தீங்களா. இங்கேருந்து தான் வந்து செல்ஃபிலாம் எடுப்போம், ஃபோட்டோலாம் எடுப்போம். விண்டோ வந்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டு எப்படி ஓப்பன் பண்ணிக்கிறது அதெல்லாமே இருக்குது. ஸோ வெளியில் போயிட்டு எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம் வாங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இங்கே இருக்குது, இந்த மாதிரி ஏரோ பார்க் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதனாலே வந்துட்டு இங்கே கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கோம், நானும் என் கேமராமேனும். இனிமேல் தான் வந்துட்டு இதை பற்றிலாம் தெரிஞ்சாதான் மக்கள் வந்து வருவாங்க போலுக்கு. இங்கே வந்து சுற்றி முற்றி பார்த்தாலும் இந்த ஒரு ஃப்ளைட் தாங்க நின்றுட்டுருக்கு, வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஒரு ஃப்ளைட்டை பார்க்கறதுக்கு தான் 200 rupees வந்து சார்ஜ் பண்ணுறாங்க, ரொம்ப ஓவரில். நாங்கள் நினச்சோம் உள்ளே வேறு ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு போனாலே இதெல்லாம் பார்த்துடலாம் போலக்கு. ஆனால் இங்கே சும்மா வந்து இதை போய் மியூசியம் அப்படி சொல்லிட்டு வச்சுருக்காங்க. வேறு ஏதாவது இன்க்ளூட் பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் இதுக்கு மட்டும் 200 rupeesனால் டூ மச் ஆஃப் காஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லலாம். ஸோ நீங்களும் வந்து பார்த்துக்கணுன்னா வீடியோவில் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இஷ்டம் இருக்கா இல்லையான்ட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த இடத்துக்கு வரணுமா இல்லையான்ட்டு. நீங்கள் பார்த்தாலே வந்துட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓவராலாக காமிச்சிட்டேன். அங்கே ஒரு ஃபுட் கோர்ட் இருக்குது, இங்கே வந்து ட்ராம்ப்ளிங் ஒன்று இருக்குது, ஜம்பிங். ஸோ அது குழந்தைங்களுக்கு, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு காம்பவுண்ட் செவர் போட்டு இதுக்குள்ளே வந்து ஒரு ஃப்ளைட் அப்படி நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து 200 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. இதே ஃபேமிலியாக வர வந்தீங்க அப்படின்னா ரொம்ப காஸ்ட் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துங்க, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை கிட்ஸு கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 years அபோவ் இருந்தாலே 200 rupees வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வணக்கம் சென்னை 360 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.